हाय फ्रेंड्स वणक्कम किसान किंग ट्रैक्टर उंगलाई अन्बुடன் வரவேற்கிறது டுடே நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க புது மகேந்திரா கல்டிவேட்டர் தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு இந்த வீடியோ பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூட வர பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க வாங்க வீடியோக்குள்ள போவோம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ மகேந்திரா கலப்பையோட ஃபிட்டிங்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இத வந்து ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கலப்பை இருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னாக்க புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு உங்களுக்கு வேணும்ங்கறவங்க நீங்க சிங்கிள் பீஸாவே எடுத்துக்கலாம் மொத்தமா நீங்க வியாபாரிகளா இருந்தாலும் டீலரா இருந்தாலும் நீங்க ஹோல்சேல் ரேட்லயே எடுத்துக்கலாம் வேணும்ங்கறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் அந்த நம்பரை ஃபாலோ பண்ணி நேர்ல போய் பார்த்துட்டு கலப்பையோட தரம் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறீங்க மேலும் பாத்தீங்கன்னா கல்டிவேட்டர்ல புஷ் டைப் கல்டிவேட்டர் ஆர்ம் டைப் கல்டிவேட்டர் ஃபோல் டைப் கல்டிவேட்டர் மூணு டைப்புமே இவங்க கிட்ட இருக்கு நீங்க போய் நேர்ல பார்க்கறப்ப உங்களுக்கு புரியும் வேணும்ங்கறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டுட்டு போய் வாங்கிக்கிறீங்க இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு நீங்க அங்க போய் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறீங்க நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிராக்டரோட வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்